ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் கலைவாணி. இன்னைக்கு நம்ம சேனல்ல புதுசா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டிப்ஸ் பார்க்க போறோம். என்ன புதுசா டிப்ஸ் ஆரம்பிச்சிட்டான்னு பார்க்காதீங்க. நான் என்னோட மிஸ்டேக்ஸ் மூலமா நான் லேர்ன் பண்ணிக்கிட்ட சில விஷயங்களை அது எப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கிற ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இதை பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கே ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும். எங்கேயாவது மனசுக்குள்ள இந்த மூலையிலையாவது அந்த ஃபீலிங் வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு யோசிக்காம எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வீட்டுல அதிகமா ஓபன் பண்ற டோர் வீட்டோட வாசல் டோரோ இல்ல ரெஸ்ட் ரூம் டோரோ கூட இல்ல. ஆனா அதிகமா ஓபன் பண்றது ஃப்ரிட்ஜோட டோர் தான். ஆனா அதை நம்ம அதிகமா கண்டுக்கிறோமா அப்படின்னு கேட்டா இல்ல. எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் அழகுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் உங்களுக்கு யூடியூப்ல டிப்ஸ் போட்டிருப்பாங்க. ஆனா எப்படியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் மிஸ்டேக்ஸ் மூலியமா லேர்ன் பண்ணிப்பாங்கல்ல, அந்த மாதிரியே நானும் என்னோட மிஸ்டேக்ஸ் மூலியமா லேர்ன் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஸோ இதுதான் அந்த வீடியோ. குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு. மோஸ்ட்லி ஐஸ் கட்டி யூஸ் பண்ண மாட்டோம். ஏதாவது ஒரு வகையில ஐஸ் கட்டி யூஸ் பண்றோம் அப்படின்னா ஓப்பன் பண்ணுவோம், ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுவோம், அந்த ஃப்ரீசர் டோரையும் ஓப்பன் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ள கட்டி சேர்ந்து இருக்கும். மேலெல்லாம் அப்படியே என்ன சொல்றது, ஹிமாச்சல்ல இருக்கிற மாதிரி அப்படியே அடுக்கடுக்கா அந்த இது தொங்கிக்கிட்டு இருக்கும். பனிக்கட்டியெல்லாம் சேர்ந்து தொங்கிக்கிட்டு இருக்கும். உங்களோட அந்த ஐஸ் பாக்ஸ் வச்சிருப்பீங்க, அது எடுக்கவே முடியாது. எவ்வளோ ட்ரை பண்ணுவீங்க, போராடுவீங்க, காலெல்லாம் அது மேலே வச்சுட்டு இப்படியெல்லாம் இழுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஆனா அது வரவே வராது. அதுவும் பயங்கரமா பிடிவாதம் முடிக்கும், வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா இப்படி எல்லாம் ஹார்டா பிடிச்சி இழுக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம திருப்புளி, கத்தி, அப்புறம் தோசை கரண்டி இதெல்லாம் வச்சு நம்ம அதை நெம்பி எடுக்க ட்ரை பண்ணுவோம். அதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா ஃப்ரீசர்ல இருக்கிறது ஒரு சின்ன லேயர் தான். அந்த லேயரோட வேலை என்னன்னா அதை ஃப்ரீஸ் பண்ணி கொடுக்கும். உள்ள என்ன பொருள் வைக்கிறீங்களோ அதை ஃப்ரீஸ் பண்ணி ஐஸ் கட்டி ஆக்கி கொடுக்கும். ஸோ அந்த வேலையை அது பண்ண விடாம அந்த லேயரை நீங்க டேமேஜ் பண்ணிடுவீங்க. ஸோ அது பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலா ஒரு டம்ளர் தண்ணி அந்த ஐஸ் கட்டி மேல அப்படியே ஊத்தி, அந்த ஐஸ் கட்டி பாக்ஸ் இருக்கு இல்லையா, அது மேல சுத்தியும் ஊத்தி விட்டுட்டு ஒரு 5 minutes 10 minutes கழிச்சு ஓபன் பண்ணி எடுத்தீங்கன்னா ஈஸியா வந்துடும். இதுக்கு வேண்டி ஃப்ரிட்ஜில் இருக்க ஃப்ரீசர் லேயரை டேமேஜ் பண்ணிட்டு 4000 5000 செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்காதீங்க. இது சிம்பிள் டிப்ஸ். டிப் நம்பர் 2, ஒரு ஃப்ரிட்ஜ் எப்படி செயல்படுதுன்னா உள்ள இருக்கிற ஹீட்டை எல்லாம் வெளியே எடுத்து தள்ளிட்டு உள்ள இருக்கிற பொருளை சில்லுன்னு வச்சுக்கும். ஸோ அதை எல்லா ஹீட்டும் வெளியே ப்ரொடியூஸ் பண்ணும். நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் சைட்ல சூடு அடிக்கும், பின்னாடி ஹீட் அடிக்கும், இது மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ அது செவுத்த விட்டு கொஞ்சமாவது அதோட வென்டிலேஷன் இருக்கிற மாதிரி பார்த்து செவுத்த விட்டு கொஞ்சம் ஒரு தூரம் தள்ளி வைக்கிறது நல்லது. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு மேலே இந்த மெழுகுவத்தி பற்ற வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. கொசுவத்தி ஸ்டாண்ட் வைக்கிறது எல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு வேளை நைட் நீங்க மறந்துட்டு தூங்கிட்டீங்கன்னா அது உள்ள இருக்கிற அந்த லேயர் எல்லாம் இது பண்ணி அஃபெக்ட் பண்ணி உள்ள வரைக்கும் போயிடுச்சுன்னா அது உள்ள ஒரு பஞ்சு மாதிரி ஒரு ஐட்டம் இருக்கும். ஸோ அதுல பட்டு ஃபயர் ஆச்சு அப்படின்னா ஒரு ரூம்ல கிச்சனுக்குள்ள ஃபயர் ஆனாலும் நீங்க பெட்ரூம்ல இருந்தாலும் அந்த புகை மூச்சு திணறி உங்களுக்கு உங்களோட மயக்க நிலைக்கு உங்களை கொண்டு போயிடும். உங்களை வேலை செய்யவே விடாது. அதுக்கப்புறம் ரொம்ப அசம்பாவிதங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃப்ரிட்ஜோட கூலிங்கை நார்மல் மோட்ல வச்சுட்டு அதிகமா உங்களுக்கு பனிக்கட்டி சேர்ந்தாலோ, அப்படி இல்லை ஃப்ரிட்ஜ் ரன் ஆகுது ஆனா எந்த பொருளுமே கூலிங்காகவே இல்லை, பால் உள்ள வச்சா சீக்கிரம் கெட்டு போகுது அப்படின்ற மாதிரி இருந்தா, கேஸ் லீக் ஆகுற ப்ராப்ளம் இருக்குன்னா அப்படி இருக்கும்போது நீங்க ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி கொஞ்சம் காற்றோட்டமான ஒரு இடத்துல, வென்டிலேஷன் இருக்கிற இடத்துல வச்சுட்டு நீங்க உங்க டெக்னீஷியனை கால் பண்ணி என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கறது பெட்டரா இருக்கும். அது போக ஃப்ரிட்ஜில் உள்ள இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் நீங்க வெளியே எடுத்து சோப்பு போட்டு நல்லா கழுவி தொடச்சி உள்ள வைப்பீங்க. அந்த தப்பு பண்ணக்கூடாது. ஏன்னா ஃப்ரிட்ஜில் அந்த நீங்க போடுற சோப்போட ஸ்மெல் அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லா ஐட்டம்லயே ஸ்ப்ரெட் ஆகிற வாய்ப்பு இருக்கு. இப்போ ரூம்ல நம்ம இருக்கோம், ஏதாவது ஒரு சின்ன ஸ்மெல் வந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா கொஞ்ச நேரத்துல மறைஞ்சிடும். ஆனா ஃப்ரிட்ஜ் அப்படி இல்லை, கப்புன்னு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிற ஒரு ஆப்ஜெக்ட். ஸோ அதுக்குள்ள இருக்கிற ஸ்மெல்லு உள்ளேயே தான் பரவிக்கிட்டே இருக்கும், தவிர அந்த ஸ்மெல் போகாது. அதுக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணலாம்னா ஃப்ரிட்ஜை உள்ள இருக்க பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு ட்ரை கிளாத் வச்சு கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜ் நீங்க ஓப்பன் பண்ணி வச்சிட்டீங்கன்னா அது உள்ள இருக்கிற ஸ்மெல் எல்லாம், பேட் ஸ்மெல் எல்லாம் போயிடும். பிளஸ் வினிகர், லெமன் இதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சிட்டீங்கன்னா கூட இன்னும் கிளீனா இருக்கும். இது நான் என்னோட மிஸ்டேக்ஸ் மூலியமா கத்துக்கிட்ட ஒரு விஷயம். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா
ஃப்ரிட்ஜில் வந்து உங்களோட மீட்டு அப்புறம் வந்து இறைச்சி சம்மந்தப்பட்ட சமைக்காத உணவுகளை வந்து வச்சு நீங்கள் திரும்ப யூஸ் பண்ணீங்கன்னா அது ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா அந்த ஸ்மெல்லும் அப்படியே உள்ள இதாகிட்டே இருக்கும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கிற மருந்தாக இருக்கட்டும், அந்த மருந்து வந்து எவ்வளோ டிகிரியில் வந்து கரெக்டாக ஸ்டோர் பண்ணணும்னு பார்த்து அது தனியாக ஒரு செப்பரேட்டாக பாக்ஸ் போட்டு அதில் வச்சுடுங்க. அதே மாதிரி பூவும் அப்படித்தான். எல்லாத்தையும் வந்து எல்லாரோட ஸ்மெல்லும் மிக்ஸ் ஆகிற மாதிரி வைக்கக்கூடாது. தனித்தனி கம்பார்ட்மெண்ட் மாதிரி போட்டு வைக்கிறது பெட்டராக இருக்கும். கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ், கட் பண்ணி வச்ச ஃப்ரூட்ஸை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி இருக்குல்ல, அதை வந்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். நல்லா உருகி போட்டு பாக்ஸில் போட்டு அடைச்சி வச்சு வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணுவோம்ல, அது பண்ணக்கூடாது. ஏன்னா அதில் உள்ள இருக்க நியூட்ரியன்ஸ் எல்லாமே போடும். லைக் கட் பண்ணி வச்சுற வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுற கருவேப்பிலை, கொத்தமல்லி, நம்ம உருகி போட்டு இது பண்ணுறோம்ல அது. ஸோ இது எல்லாத்தோட நியூட்ரியன்ஸும் அதில் லாஸ் ஆகிடும். நம்ம வெறும் சக்கையை சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். ஸோ வந்து மோஸ்ட்லி இப்போ லைக் ஒரு முலாம்பழம் கட் பண்ணுறீங்க, ஒரு தர்பூசணி கட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து மேக்ஸிமம் வெளியவே வச்சு ஃபினிஷ் பண்ண பாருங்க. முடியலன்னா 2 டேஸ்க்கு மட்டும் உள்ளே வைக்கலாம். சம்டைம்ஸ் இது உள்ளே வச்சு மறந்தெல்லாம் போய் திட்டு வாங்கியிருக்கேன். ஸோ அந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாத பொருட்கள் உங்களுக்கே தெரியும். ஆனியன் வைக்கக்கூடாது, பொட்டேட்டோஸ் வைக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஜாம் வைக்கக்கூடாது, பிரெட்டு வைக்கக்கூடாது, பிக்கிள்ஸ், ஊறுகாய் எதுவுமே வைக்கக்கூடாது. ஸோ இதெல்லாமே வந்து வெளியவே இருந்தாலும் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கிற அளவுக்கான இன்க்ரீடியன்ஸ் போட்டு தான் அவங்களே செய்வாங்க. ஸோ அதில் வந்து ரொம்ப நாள் அதுக்குள்ளேயே நம்ம வச்சிட்டோம்னா அதுக்குள்ளே அந்த பாக்டீரியா க்ரோத் ஆகி உடம்புக்கு அதை சாப்பிடும்போது கெடுதல் வரக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கு ஏன் இதை நான் சொல்றேன்னா, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கா, என் கூட சன் டிவில ஒர்க் பண்ண போனோம். ஸோ அவங்களோட பாட்டி தாத்தா வந்து எப்பயுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச சட்னி இதெல்லாமே எடுத்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கேன்சர் மாதிரியான ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹெல்தியும் இருக்கும். ஆனால் அதுலேயே ஒரு சின்ன மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணுறது வந்து அது பெரிய ஒரு ஹெல்த் எஃபெக்ட்ஸில் வந்து கொண்டு போய் முடிச்சிடும். அதே மாதிரி ஒரு ஸ்மெல் வர மாதிரியோ அந்த மாதிரி எதுவும் இருந்ததுன்னா கேஸ் லீக்குக்கு வாய்ப்பு இருக்கு. காயில் வந்து ஒரு மாதிரி கருகிற மாதிரி ஸ்மெல் வருது ஃப்ரிட்ஜ்ல இருந்து அப்படின்னா உடனே ஆஃப் பண்ணி வச்சு டெக்னீஷியனை கூப்பிடுங்க. ஃப்ரிட்ஜ் ஃபயர் ஆகி ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, வீட்டில் ஒரு சில அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் நியூஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது எல்லாமே வந்து நிஜம்தான். ஃப்ரிட்ஜ் ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். சின்ன மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணினீங்கனாலும் அது வந்து உங்களோட ஹெல்த் வைஸோ இல்லை வந்து உங்களுக்கு உயிருக்கு ஆபத்தான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அளவுக்கு வந்து அது வந்து டேஞ்சர் பண்ணிடும். அதுக்காக ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுறக்கே பயமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லாதீங்க. யூஸ் பண்ணலாம், கரெக்டாக யூஸ் பண்ணலாம். அது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கம்பி மாதிரியான இதெல்லாம் இருக்கும். அதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறேங்கிற பேரில் துணியை வச்சு அடிக்கிறது, சீமாரை வச்சு அடிக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய பொருட்கள். அதில் தூசு வந்ததுன்னா வேக்யூம் கிளீனர் அந்த மாதிரி ஏதாவது வச்சு இது பண்ணலாம். இல்லைன்னா ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணும்போது வச்சு அது அடியிலெல்லாம் கூட்ட ட்ரை பண்ணுவீங்க. அப்போ வந்து ஃப்ரிட்ஜை ஓடிக்கிட்டு இருக்கும் போதே நகர்த்தி வைப்பீங்க. அந்த மிஸ்டேக் வந்து பண்ணக்கூடாது. ஓடிக்கிட்டு இருக்கும் போதே நகர்த்தி வச்சிங்கன்னா அதுக்குள்ளே போயிட்டு இருக்க அந்த அப்படியே ஒரு சீராக பரவிக்கிட்டு இருக்கும் அந்த கேஸ் ஃபுல்லாக. ஸோ அதோட ஃப்ளோ வந்து அஃபெக்ட் ஆகி அதில் வேறு ஏதாவது மிஸ்டேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி ஒரு 2-3 மினிட்ஸ் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு தான் வந்து ஃப்ரிட்ஜை நகர்த்தணும். நீங்கள் காது வச்சு கேட்டிங்கன்னா அதை வந்து ஃபீல் பண்ணலாம். லைக் உங்களோட அந்த ஃப்ரிட்ஜில் வந்து அந்த கேஸ் இன்னும் போயிட்டுருக்கோம், ஒரு மாதிரி தண்ணி விழுகிற மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு சவுண்டு மோட்டர் ஓடுற மாதிரியோ ஒரு சவுண்ட் இருக்கும். அது ஃபுல்லாக ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை மூவ் பண்ணணும். ஒரு வேளை நீங்கள் வந்து இந்த ஃப்ரிட்ஜை வந்து வேற ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அது வந்து ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது இந்த மாதிரி காரணமாக தான் இருக்கும். நீங்கள் வீடு மாற்றுறீங்க, ஃப்ரிட்ஜை வந்து ஷிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. உள்ள இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு 2-3 ஹார்ஸ் கழிச்சு நீங்கள் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. ஷிஃப்ட் பண்ணி 1 டே ஃபுல்லாக விட்டுட்டே கூட நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டே வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப்பெல்லாம் வந்து காப்பி தான், நானும் அதை ஒத்துக்கிறேன். என்னோட டிப்ஸை நான் எடுத்துக்கிட்டு நானும் அதில் கொஞ்சம் பார்த்து படித்து ஒரு சில யூஎஸ் பேப்பர்ஸ் ரிசர்ச் எல்லாம் சொல்லிச்சு. அதில் வந்து யூஎஸில் வந்து 100% எல்லார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஹோமில் வீடு இருக்குன்னா கண்டிப்பாக ஃப்ரிட்ஜ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்தியாவில் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை தான். ஆனால் நம்ம வீட்டில் நிறைய பேரோட வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குது. அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க ஸ்டேட்டஸில் ஷேர் பண்ணி வைங்க. அவங்க இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அந்த மாதிரி எல்லா சோஷியல் மீடியாலும் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ தட் இந்த மாதிரி ஒரு முக்கியமான சில டிப்ஸ் எல்லாமே வந்து பீப்புளுக்கு ரீச் ஆகுறது ஈஸியாக இருக்கும். அண்ட் அது மூலமா எனக்கு ஒரு சின்ன சப்போர்ட் கிடைக்கும். Thank you so much for watching this video. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நான் சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
எனக்கு தெரியாத சில டிப்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்ஸ் படிக்க வர்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்களும் உங்களோட நாலேஜை வந்து அவங்க ஷேர் பண்ணிப்பாங்க. தேங்க்யூ ஸோ மச். பை. இருங்கம்மா வரேன். அதுக்குள்ளே எங்கள் அப்புக்குட்டி பிஸ்கட் வேணும்னு குழந்தை மாதிரி அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. போய் கொடுத்துட்டு வந்தேன். ஸோ இப்போ கண்டினியூ பண்ணுற வீடியோவை ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஸோ அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து அந்த சோப்போட ஸ்மெல்லு எல்லாமே வந்து உங்களோட இதில்